முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுக்கிர பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்த தாவரங்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, மஞ்சள் கரும்பு, கருங்கரும்பு, செங்கரும்பு போன்ற கரும்பு வகைகள் அத்தனையும் சுக்கிர பகவானுக்குரியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த தாவரமாக ஏலக்காய் செடி சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த தாவரமாக வெள்ளை பூக்களுடைய மருதாணி செடி, சிகப்பு பூக்களுடைய மருதாணி செடி அத்தனையும் சுக்கிர பகவானுக்குரியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த தாவரமாக மல்லிகை மலர் செடியும் சுக்கிர பகவானுக்குரியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்த தாவரமாக நாட்டு பன்னீர் ரோஜா மலர் செடியும் சுக்கிர பகவானுக்குரியதாக சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, திருவாதிரை, சித்திரை, திரு ஓணம் போன்ற நட்சத்திரங்கள் தன்னுடைய ஜென்ம நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ அல்லது 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ அமைய பெற்றவர்கள் சுக்கிர பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்த தாவரங்களை வளர்ப்பதால் கூடுதல் நன்மை சேரும் என்றும் அவர்களினுடைய இல்லற வாழ்க்கை மேம்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஒவ்வொரு தாவரங்களும் ஒவ்வொரு காரகத்துவத்தை தாங்கிய இந்த பூவுலகில் வாழ்கின்றது. ஆக இயற்கை நேசித்து அந்த இயற்கையோடு நாம் இன்புட்டு வாழ்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது தமிழ் வேதம் 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைச்சிட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை அடையும். மேலும் நமது தமிழ் வேதம் 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.